4, 5 ஆஃப் 100 நாள் பயிற்சி. ஸோ இந்த சவால் எப்படி முடியும் போகணும்னு தெரில. காலையிலே சிட்டிங்காக எழுந்து ஒரு ஸ்டிச்சஸ்ஸு வார்ம் அப்பு எல்லாமே போட்டுட்டு சவாலுக்கு ரெடி ஆச்சு. ஸோ இனி சவால் எவ்வளோ கடினமாக இருக்க போகுதுன்றது தெரில. நேற்று வந்து ஆக்சுவலாக 55 போட்டிருப்போம் ஒரே சிட்டிங்கில். ஸோ இன்றைக்கி வந்து 50 போட்டிருந்தோம். இல்லாட்டி அட்லீஸ்ட் அந்த 45 கம்ப்ளீட் பண்ண இன்னொரு தான் டாஸ்க்கு. ஸோ இன்றைக்கி வந்து எவ்வளோ போகுதுன்றதை பார்ப்போம். அண்டு இந்த தனல் பயிற்சி அடிய ஆரம்பிச்சதுக்கப்புறமா வந்து உடம்புல நிறைய சேஞ்சஸ் தெரியுது. ஸோ நீங்களும் அட்டாச் பண்ணணுன்னா பேசிக் லெவல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து எவ்வளோ கவுண்ட்டு போச்சு, நான் வந்து ஃபஸ்ட்டு செட்டில் வந்து 50 கவுண்ட்டு போயிடுச்சு நான் ஸ்டாப்பாக. ஸோ கீழே வந்து என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி தரேன். ஸோ இதில் நான் யூடியூப்பில் போஸ்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் பழைய வீடியோ. ஸோ நீங்கள் என்னோடய அப்டேட்டட் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா 50 புஷ்அப்ஸ் கண்டினியூவாக போயிடுச்சு. ஸோ நேற்று வந்து ஸ்ட்ரென்த்துனுக்கு வந்து வால் புஷ்அப்ஸ் பண்ணோம் அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து ஒரு 50 நீ புஷ்அப்ஸ் பண்ணலாம் ஸ்ட்ரென்த்துக்காக பண்ணி